चामती जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी। மாதாஜி, பக்தர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மாங்களூர் சார்பாக வரவேற்கிறேன். பிரணதி யாராச்சும் படிக்கிறீங்களா பக்தர்களே? பிரணதி மந்திரம் யாராவது படிக்கிறீங்களா? மாதாஜி ஸ்கிரீன் தெரியல, நீங்க இன்னும் ஸ்கிரீன் ஷேர் பண்ணல. ஆமா பண்ணிருக்கேன்னு. ஓ சரி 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 சரி, ஜூமுக்கு போகணும். சரி, நான் பிரணதி சொல்லிட்டே இருக்கேன். வேற யாராவது படிக்கிறீங்களா? பிரணதி தெரியுமா யாருக்காவது? நீங்க ஷேர் பண்ணிட்டே இருங்க மாதாஜி, நான் சொல்றேன். பண்ணிட்டு எனக்கு தெரியுது. அதுல போயிட்டு பிபிடி எடுத்துக்கங்க. பிபிடி பகவத்கீதை சாப்டர் 2 எடுத்துக்கங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्दिति नामिनी। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे
हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. माताजी இன்னும் ஸ்கிரீன் ஷேர் ஆகல மாதாஜி. ஆகல மாதாஜி, ஸ்கிரீன் ஷேர் ஆகல மாதாஜி. ஆமா இல்ல நெட் கட் ஆயிட்டு போயிடுச்சு. ஷேர் ஆச்சு. சாரி. வாட்ஸ்அப் ஷேர் ஆயிட்டு கட் ஆயிட்டு போயிடுச்சு. சாரி மாதாஜி. திரும்ப ஷேர் பண்ணிக்கிறேன். வந்துச்சுங்களா உங்களுக்கு? இல்ல மாதாஜி வரல. மாதாஜி அந்த லிரிக்ஸ் அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்ல. எது பிரபு? எது மாதாஜி? இந்த வெங்கட் சுப்ரமணியம் பேசுறேன். அந்த லிரிக்ஸை நீங்க வந்து வீடியோஸ்ல ஷேர் பண்ணிடலாம். ஓகே ப்ரோ. பிரணதி தானே? ஓகே ஷேர் பண்ணுவாங்க. வந்துச்சுங்களாமா? ஹரே கிருஷ்ணா வருதா? இப்ப போயிட்டு நீங்க அந்த சாப்டர் 2 எடுங்க மாதாஜி. சாப்டர் 2 உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா நான் வேணா ஷேர் பண்ணட்டுமா? வாய்ஸ் வேற பிரேக் ஆகுது. கனெக்டிவிட்டி ப்ராப்ளம். உங்களுக்கு மாதாஜி ஏக நிமிஷம் மாதாஜி, உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது. ஸ்கிரீன் ஷேர் ஆகல. நான் ஷேர். உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது. இல்ல இருங்க, நான் ஷேர் பண்றேன். ஏதோ பிரச்சனை இருக்கு. கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் ஏதோ பிரச்சனை இருக்கு. சரியா இல்லம்மா, அதனால வந்து ஷேர் ஆச்சு. திரும்ப அந்த கனெக்டிவிட்டி இல்லாத போயிடுச்சு. திரும்ப கொஞ்சம் நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். நான் ஷேர் பண்றேன். நீங்க வந்து நீங்க ஷேர் பண்ணிடுங்கம்மா. அப்போ கூட என்ன வாய்ஸ் பிரேக் ஆகுது. துர்கா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி நீங்க தான் ஹோஸ்டா இருக்கீங்க. கொஞ்சம் இது பண்ணுங்க. கோ ஹோஸ்ட் பண்றீங்களா மாதாஜி? துர்கா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி கிருஷ்ணாமா, நெட்வொர்க் எனக்கு வந்து போகுதுமா, அதான் ப்ராப்ளமா இருக்கு. ஒன்னும் பிரச்சனை இல்ல மாதாஜி. உங்களுக்கு கொஞ்சம் நீங்க கோ ஹோஸ்டா இருக்கீங்களா? இல்ல ஓகே, இளஸ் மாதாஜி தான் இருக்காங்க. பாருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம். என்னாச்சு? டெக்னிக்கல் ப்ராப்ளமா? ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம் பிரபு, பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஆமா பிரபு, கனெக்டிவிட்டி ப்ராப்ளமா இருக்கு. துர்கா மாதாஜி தான் ஹோஸ்ட். அவங்க ஹோஸ்ட் பண்ணாதான் நம்மளால ஷேர் பண்ண முடியும் ஸ்கிரீன். एक नाम माताजी हरे कृष्णा. யாரு இவங்க? துர்கா மாதாஜியா? சரி, ஆமாங்க பிரபு. அவங்க ஹோஸ்டா இருக்கும்போது நம்ம அதுல பண்ண முடியாது பிரபு. அது லைவ் பண்ணியாச்சு, யூடியூப்ல லைவ் பண்ணியாச்சு. ஆனா அவங்க கால் பண்றாங்க. மாதாஜியே ஷேர் பண்றாங்க ஸ்கிரீன், பாப்போம். ஹரே கிருஷ்ணா, ஒர்க் ஆகுதுமா? ஒர்க் ஆகுது மாதாஜி. நீங்க கீழ போயிட்டு அந்த இது பண்ணுங்க. கீழ அந்த வாட்ஸ்அப் பக்கத்துல இருக்குல்ல, ப்ளூ கலர்ல இருக்கு பாருங்க. ஜூம்க்கும் வாட்ஸ்அப்க்கும் நடுவுல இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வந்துச்சுங்க மாதாஜி.
பாருங்க பாருங்க. ஹரே மாதாஜி உங்க கிருஷ்ணா. போன் எடுக்கல மாதாஜி. நான் மறுபடியும் ட்ரை பண்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஏகநாம மாதாஜி ட்ரை பண்றாங்க. ஹரி போல் ஹரி போல். ஓகே, ஹரே வந்துட்டு கிருஷ்ணா. மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்லைட் ஷோ போட்டுக்கங்க. மேல ஸ்லைட் ஷோ போட்டுக்கங்க. ஸ்லைட் ஷோ போட்டு. ஓகே. ஓகேவா? தேங்க்யூ. சரியாமா? அப்புறம் பிகினியா? எஸ் மாதாஜி. ப்ளீஸ் ப்ரொசீட் மாதாஜி. எஸ் மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைத்து பக்தர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இது வந்து கீதா மகாத்மா அத்தியாயம் 2. மாதாஜி அருமையா கதை சொன்னாங்க. அந்த கதையோட கருத்தை எடுத்தீங்களா? அந்த கதையில பாருங்க, கீதா மகாத்மியத்தோட கதையில அந்த கிளி, அந்த விலைமாது, சுசர்மா 3 பேத்துக்குமே விடுதலை கிடைச்சது. இப்ப நாம படிக்கிறவன் நமக்கு விடுதலை கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கையோன்னு பகவான் மேல இதோட நம்ம கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். நேத்து என்ன எடுத்தாச்சுன்னு யாரா சொல்றீங்களா? சொல்ல முடியுமா? எதனா ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட். நேத்து எதை பார்த்தோம்? ஏதாவது நினைப்பு இருக்கா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். போரிடாததற்கு அர்ஜுனன் கூறியும் காரணங்கள். நேத்து இது எடுத்ததும் விசாரணை பண்ண என்னன்னு என் மகனும் பாண்டியனும் வந்தாங்கன்னு கேக்குறாரு. துரியோதனனுக்கு பயம் வருது. ஏன்னா அது புண்ணிய பூமி, பகவான் அந்த பக்கம் இருக்கிறாரு, முடிவு எப்படி இருக்குமோ. அந்தாண்ட துரியோதனுடைய சிஷ்யர் திருஷ்டித்யும்னன் அவனால அணிவகுக்கப்பட்ட படை, அவனுக்கு கொஞ்சம் பயம் வருது மனசுல. அதனால கொஞ்சம் இது பண்ணி பிரேஸ் பண்ணி பேசுறான். துரியோதன கொஞ்சம் துரோணருக்கு ஒரு நம்பிக்கை வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னுட்டு. இங்க சங்கு முழங்குறாங்க. பேசி முடிச்சதும் இந்த பக்கம் கௌரவர்கள் பக்கம் சங்கு முழங்குனாங்க. ஆனா அது அந்த அளவுக்கு வலிமையா இல்லை. இந்த பக்கம் பாண்டவர்கள் பக்கம் முழங்கின சங்கு அப்படியே ஆப்போசிட் படையில இருக்கிற கௌரவர்களுடைய இதயங்கள் அத்தனையும், வீரர்கள் அத்தனை இதையுமே சுக்கு நூறா நொறுங்கிருச்சு. அந்த அளவுக்கு அந்த சங்குகளின் வலிமை இருந்தது. இந்த அர்ஜுன கவனிக்கிற அப்படி கிருஷ்ண பகவான் என்ன பண்ணி நடுவுல நிறுத்துங்க, நானு 2 படைகளையும் கவனிக்கணும்னு சொல்றாரு. கவனிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவங்களை எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க, குரு, பாட்டனார், அந்த மாதிரி நண்பர்கள் வீரெல்லாம் கொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசு கஷ்டம் ஆயிட்டு ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. கொல்லணுமா வேணாம், கொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அதனுடைய சோகத்தால காண்டிபத்தையும் வில்லையும் போட்டு உட்கார்ந்துடுறா. அப்படி அதுக்காக காரணம் சொல்ற அப்படி கிருஷ்ணர்கிட்ட, ஏன் வந்துட்டு சண்டை போடல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுதான் நாம நேத்தி பார்த்தது. அது வெற்றி பெற இப்ப அர்ஜுனன் வெற்றி பெறுவா அப்படி கண்டிப்பா. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் இருக்குது. என்ன காரணம்? அது தர்மச்சேத்திரமாகிய குருச்சேத்திரமாகிய புண்ணிய சேத்திரம். புண்ணியம் அந்த இடத்துல தர்ம சேத்திரம் சொல்லும் போதே அந்த இடத்துல தர்மம் தான் ஜெயிக்கும். 2வது தெய்வீக தேர். அந்த தேர் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அமர்ந்திருந்த தேர் அக்னி தேவர் அர்ஜுனனுக்கு பரிசாக கொடுத்தார். அந்த தேர்ல கொடி இருக்குது, தேர்கொடி மேல. அது பேர் கபித்வஜா. கபித்வஜா அப்படிங்கிறது அனுமான குறிப்பிடுது. அந்த கொடியில அனுமானோட படம் இருக்குது. அடுத்து சங்கநாதம். அதுதான் கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணனுடைய சங்கின் பெயர் பாஞ்சஜன்யம். அந்த சங்கோட சேர்ந்து அனைத்து சங்கம் ஓதும் போது அதனுடைய வலிமை அப்படியே பூமியே நடுநடுங்குது. ஆப்போசிட் படையில் இருக்கிறவங்களுடைய வீரர்களுடைய இதயம்லாம், கௌரவர்களுடைய இதயம்லாம் அப்படியே சிதிலமாகுது. தியக்த ஜீவிதான்னா துரியோதனன் சொல்றான் என்னன்னுட்டு ஒரு வார்த்தை சொல்லணும். போர் வீரர்கள் போர் புரிய வந்திருக்கிறார்கள் அப்படி சொன்னா சரியான வார்த்தை. என்ன சொன்ன? அப்படியே உயிரை கொடுக்க வந்திருக்கிறாங்க. தாமாயிலேயே அந்த ஒரு உண்மை வருது. உயிரை கொடுக்க இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் சொல்றான். மோட்சத ஏகாதசி அன்று அன்னைக்கு ஏகாதசி. என்ன ஏகாதசி? மோட்சத ஏகாதசி. அடுத்து பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமிங்கிறது என்ன? லக்ஷ்மி, வெற்றி திருமகள். பகவான் என்ன அழைக்கிறோம்? நம்ம லக்ஷ்மிபதின்னு அழைக்கிறோம்.
அடுத்து ரிஷிகேசர். ரிஷிகேசர் யாரு? முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், புலன்களுக்கு அதிபதி அவருக்குறாங்க. இந்த ஒரு 9 காரணமே வெற்றிக்குரிய காரணம். ஆனா அர்ஜுனன் போரிடாதற்கு ஒரு 5 காரணம் சொன்னான். என்ன சொன்னா நாம நேத்து பார்த்தோம். யாருக்காவது நினைப்பு இருக்கா? சொல்லுங்க. ஸ்லைடு தெரியுதா? ஸ்லைடு தான் பார்த்து சொல்லுங்க. இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். இரக்கம் எதுக்கு வந்தது? சாதாரண ஒரு மனிதனுடைய ஒரு குணம். நம்ம அடுத்து ஒரு உயிர்கள் மேல இறக்கப்படுறது. இன்பமின்மை. ஏன் இன்பமின்மை நேத்து நம்ம தெளிவா பார்த்துட்டோம். இருந்தாலும் அப்படியே ஒரு 2 லைன்ஸ்ல பாத்துக்கலாம். சந்தோஷம் இல்லை. அவங்க போயிட்டாங்கன்னா நான் யாரு கூட என்னோட சந்தோஷத்தை ஒரு இன்ப துன்பத்தை நான் பகிர்ந்துக்குவேன். பகிர்ந்துக்கிறதுக்கு ஆளே இல்ல அப்படின்னுட்டு அது ஒரு காரணம். அப்புறம் பாவச்செயல். இவங்களை கொல்றது பாவம், இவங்க அதர்மிகள், கொல்றது பாவம் வேணாம் அப்படின்ற அப்படி. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் அழிஞ்சிரும், பெரியவங்க வேணும், எல்லாரும் இறந்தா என்ன பண்றது அப்படிங்கிறாரு. அப்புறம் இருமனம். நான் என்ன பண்றது அப்படிங்கிறது. போயிட்டுறதா வேணாமா அந்த மாதிரி 2 மனமா இருக்கிறாங்க. அந்த இரக்கத்துக்கு பகவான் என்ன பதில் சொல்றாருன்னா, நீ இருமனமா இருக்கிறது தவறுப்பா. அவங்கள நீ கொல்ல போறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய உடல் தான். ஆத்மாவை கொல்லல, நீயே உடலை தான் கொல்ற. உடலை கொல்றது அது கொலை கிடையாது அப்படிங்கிறாரு. இன்பமின்மைன்னு ஏன் சொல்ற? இன்பமின்னு சொல்றது இது புண்ணிய சேத்திரமாகிய குருச்சேத்திரம். இந்த குருச்சேத்திரத்துல நீயே வெற்றி பெற்றால் உனக்கு ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த புண்ணிய சேத்திரத்தின் மகிமையால அங்க இறக்குறவங்க எல்லாருமே, ஏன்னா தர்மச்சேத்திரம், எல்லாருக்குமே சொர்க்க வாசல் திறந்து வச்சிருக்கிறாங்க. குருச்சேத்திரத்துல எந்த படையினர் இறந்தாலுமே, எந்த வீரர்கள் இறந்தாலுமே அவர்கள் எல்லாருமே சொர்க்கம் நிச்சயம். அதனால உனக்கு 2 பக்கமே இன்பம் இருக்குது. இன்பம் இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு பகவான். பாவச்செயல்னு சொல்ற. அப்படி எப்படிப்பா பாவச்செயல் ஆகும்? பக்தியில செயல்படுறது, பக்தியோட செய்யறது, பக்தியில செய்யற செயல் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் எடுத்துரைக்கிறாரு. குடும்ப பாரம்பரியத்தை பத்தி சொல்லும் போது வர்ண சங்கரகத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றாங்க. என்ன வர்ண சங்கரகத்தை தடுக்க? அந்த கௌரவர்களோட சபையில திரௌபதிய பாஞ்சாலிய துயில் விழுந்தாங்க. இதை விட என்ன வேணும்? இவங்கெல்லாம் மிகப்பெரிய அதர்மிகள், இவங்க இருந்தாதான் வர்ண சங்கரமே ஆயிடும். வேணாம், இவர்களை நீ போர் புரியணும் இவர்களோட அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இருமனம். உனக்கு இருமனம் வேண்டாம். இருமனம் இருக்கவும் எந்த செயலையும் உருப்படியா செய்ய முடியாது. உறுதியோட டிட்டர்மெண்ட், உறுதியா ஆண்டவருக்கு சேவை செய்யணும். அதுதான் ஒரே மனம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் எடுத்து சொல்றாரு. இப்ப முன்னாடி சொல்ல அத்தியாயத்துக்கும் இந்த அத்தியாயத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, முன்னாடி அத்தியாயத்துல சஞ்சய் சொல்ற அப்படி திருதராஷ்டிரட்ட என்னன்னு, இவங்க சண்டை போடுறது, அர்ஜுனன் சண்டை போடுறதுக்கு விரும்பல, அதனால பாண்டவர்கள் சண்டை போடலன்னு என்ன ஆகும், ராஜ்யத்தை திறந்துருவாங்க அப்படின்னு நினைச்சு திருதராஷ்டிரனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனா இந்த அத்தியாயத்துல அவங்க ராஜ்யத்தை திறந்துருவாங்க, நம்ம பசங்க தான் ராஜ்யத்தை ஆள்வாங்க, என்னுடைய மகன் துரியோதனன் தான் சக்கரவர்த்தி ஆக போறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருந்தாரு. அப்போ சொல்ற சஞ்சயன், கிருஷ்ணர் அர்ஜுனனை போரிட தூண்டுறாரு. எப்படி போரிட தூண்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்துல விளக்குறாரு. இந்த அத்தியாயம் 2 சிறிய கண்ணோட்டத்தை பார்க்கலாம். அர்ஜுனன் குழப்பமா உட்காந்துட்டு ரொம்ப குழப்பம் அடைகிறாரு. அது பின்ன பார்க்கலாம். 2 மனசோட இருக்கிறாரு. அதுக்கு என்ன சொல்றாரு? உடலை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் அறிவை எடுத்து கொடுறாரு. என்னன்னு எடுத்து கொடுறாரு? நமக்குன்னு என்ன கடமை இருக்கு, அந்த கடமையை நீ நிறைவேற்றணும். என்ன கடமை உனக்காக இருக்குது? நீ சத்திரிய அப்படின்னு சொல்றாரு. சத்திரியனுக்கு போரிடுறது கடமை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. எப்படி போரிடணும்? நிஷ்காம கர்மயோகம், அதாவது பலன்ல பட்டு இல்லாம, செயல்ல பட்டு இல்லாம, பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யக்கூடிய செயல் நிஷ்காம கர்மயோகம்.
இதை நீ பண்ணணும்ன்றாரு. அதை பண்ணும்போது நிஷ்காம கர்ம யோகத்துல இருக்கவங்க எப்படின்னா அவங்க வந்து விடுதலை அடைந்த ஆத்மாவா இருப்பாங்க. அந்த விடுதலை அடைந்த ஆத்மாவோட பண்புகளையும் பார்க்கலாம் விரிவா. நாம இப்போ 3 வகையான துன்பங்களால பாதிக்கப்படுறோம். ஒண்ணு அத்தியாத்மிகா, நம்ம உடலாலும் மனதாலும் ஏற்பட துன்பம். 2வது அதிபௌதிகம், மற்ற ஜீவராசிகளால் ஏற்படும் துன்பம். இதுல உங்களுக்கு தெரியும். உடல் மனதாலும் என்ன துன்பம்? உடலால வர காய்ச்சல், மனசால வந்து யாராவது ஒருத்தர் ஹேட் பண்ணிட்டாங்களா ரொம்ப மனசு அப்படியே நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க மேக்சிமம் எல்லாருமே. அந்த மன உளைச்சல் தான் அதனால ஏற்படுற துன்பம். பிற ஜீவராசிகள், நாய் கடிக்கிறது, அந்த மாதிரி பாம்பு, இந்த மாதிரி அவங்க அதனால அந்த ஜீவராசிகளால வரக்கூடிய துன்பம் தான் அதிபௌதிகம். அதி தெய்வீகம் இயற்கை தொந்தரவு. இயற்கை தொந்தரவு என்ன? இப்ப சுனாமி வந்தது, அந்த மாதிரி வர்றது இயற்கை தொந்தரவுகள். இதுதான் 3 வகையான துன்பங்கள் நாம இந்த பௌதிக உலகில இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இதை யாருன்னா படிக்கிறீங்களா ஆரம்ப மந்திரத்தை? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. 3 தடவை ஹரே கிருஷ்ணா பிரபு. 3 தடவை சொல்லுங்க பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. அதத்வித்யோ தியாயாய சாங்கிய யோகः. ஓகே பிரபு, தேங்க்யூ வெரி மச். ஓகேங்க பிரபு. வேற டிவோட்டி யாராச்சும் இந்த ஸ்லோகத்தை படிங்க. எத்தனாவது நம்பர்? 2.2 2வது அத்தியாயத்துல 2வது ஸ்லோகம் மாதாஜி. 2.2 2வது புள்ளி செகண்ட் 2வது அத்தியாயத்துல 2வது ஸ்லோகம். श्लोकं 3 श्लोकं 2. हरे कृष्ण. श्री भगवान् उवाच कुतस्त्वा कश्मलम् इदं विषमे समुपस्थितम् अनर्याजष्टम् अस्वर्गम् अकीरतिकरम् अर्जुन. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், அன்புள்ள அர்ஜுனனே, உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன? வாழ்வின் மதிப்பை அறிந்து மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு, ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீ ஒரு சத்திரியன், இது உனக்கு வரக்கூடாது. எப்படி பார்த்தாலுமே பகவானோட நண்பனாவும் அர்ஜுனன் இருக்கிறா. அப்படி உன்னை பார்த்தா உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு நம்ம கூட சொல்லுவோம். நீ அர்ஜுன் வந்து கிருஷ்ணனுடைய நண்பரா இருந்தோம், அவருக்கு ஆச்சரியம், உனக்கு இந்த மாதிரி கலங்கம் எங்கிருந்து வருது? இது வந்து உனக்கு ஒரு வாழ்வின் மதிப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது தகுதியே இல்ல. இது வந்து இந்த கலங்கங்கள் வந்து உன்னை மேலுலகங்களுக்கு கொண்டு செல்லாது, இது உனக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. சத்திரிய தர்மத்தை இல்லாட்டி அது அவமானம் அப்படின்னு பகவான் சொல்றாரு. கிருஷ்ணா 2.7 2வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகம். இது வந்து யாரானா படிங்க. இது மிக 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 முக்கியமான ஸ்லோகம். நமக்கு இது வேணும். நம்ம ஒருத்தருமே வாழ்க்கையில குழப்பத்திலையும் கஷ்டத்திலும் தான் இருக்கிறோம். எந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படி அர்ஜுனா? ஹரே கிருஷ்ணா. பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மீட் பண்ணுங்க. 2.7 படிங்க யாரனா. 7 धर्म सम्मूढ़ सेदा श्रेयशान शिष्टम प्रहितन्मे शिष्यस्ते अकम शादी माम ताम प्रपन्नम. மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. ஸ்லோகா 7 நம்பர் ஸ்லோகாவா? இப்ப 2வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் நல்லது எது நிச்சயமாக கூறும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த
சீடன் நான் அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இந்த ஸ்லோகம் நமக்கு எல்லாருக்குமே தேவையான ஒரு ஸ்லோகம். ஏன்னா எல்லாருமே எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியறதில்லை யாருக்குமே. இந்த உலகத்துல நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, நம்ம அது கடமை என்ன அப்படின்னு சொல்லிட்டுதான் எல்லாருமே இருக்கிறோம். குழப்பத்துலதான் இருக்கிறோம். இந்த குழப்பத்துல நாம என்ன பண்ணணும்? நாமளும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் சரணடையணும். எப்படி அர்ஜுனன் சரணடைந்தது போல எனக்கு அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேக்குறா. அப்படி இந்த ஸ்லோகத்தை டெய்லி நீங்க சாமி கும்பிடும்போது சொல்லுங்க. பகவானே இந்த மாதிரி நான் இருக்கிறேன், எனக்கு அறிவுரை கூறுன்னு ஒரு நாள் சொல்லுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். பகவான் வந்து அந்த ஸ்லோகம் நீங்க ஒரு தடவை படிச்சு காட்டுங்க மாதாஜி. கார்பண்ய தோஷ உபகத ஸ்வாபாக பிரிச்சாமி த்வாம் தர்ம சம்மூட சேதஹா யச்ரேயஹா ஸ்யான் நிசிதம் பிரிஹிதன்மே சிஷ்யஸ்தே சிஷ்ய உங்கள்கிட்ட அகம் நான் சாதிமாம் துவாம் பிரபன்னம். நீங்க படிக்க வரலன்னா என்ன பண்ணுங்க, அந்த ஆசிட்டிஸ் பகவத்கீதையில பேட் டு பேட் மீனிங் கீழே இருக்குது பிரபு, அத பாருங்க, நல்லா படிக்க வரும். கார்பண்ய தோசா அருமையா பிரபுபாதர் கொடுத்திருக்கிறாரு. அத அருமையா வரும். ஓகேங்களா பிரபு? பிரிச்சாமி துவாம் தர்ம மூடசேதஹா அகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். இப்படிதான் பிரபு படிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் போலாம். இப்போ யாரு சரணடைஞ்சாங்கன்னா ஒரு சின்ன கதை. யானை அது வந்து ரொம்ப கர்வம், ரொம்ப வலிமை மிக்க ஒரு விலங்கு எதுன்னா யானை தான். அது வந்து குடும்பத்தோட ஒரு குளத்துல நீராட போகுது. போயிட்டு தண்ணி எல்லாம் மேல தெளிச்சுக்கிட்டு மேல ஏறி வருது. வரும்போது எல்லா யானையும் மேல ஏறிடுச்சு. ஆனா ஒரே ஒரு யானையால மட்டும் மேல ஏற முடியல. காலை எடுக்க முடியல. பார்த்தா ஒரு முதலை அத காலை வந்து கடிச்சிட்டு இருக்குது. கடிச்சிட்டு இருக்கும்போது என்ன செய்தது, போராடுது. பாக்கலான்னு எடுக்குது, காலை முடியல. எடுக்க முடியாத பாக்கவும் யாருன்னா உதவி செய்வாங்களா? ஃபர்ஸ்ட் தன்னுடைய வலிமையானவன் நபிகள் வந்து நினைக்கிறேன் அதனுடைய குடும்பத்தோட வந்தது. அந்த குடும்பத்துல இருந்து ஒரு யானையை வந்து காப்பாத்த வரல. பல ஆண்டு போராடுது. கடைசியில ஒரு முன்ஜென்மத்துல செஞ்ச பக்தி தொண்டின் விளைவாக பகவான் கிருஷ்ணனுடைய நினப்பு வந்துச்சு. பகவான் மகாவிஷ்ணு நினப்பு வந்ததுமே ஒரே வார்த்தை, ஆதி மூலமே. ஏன்னா உயிர் போற நேரத்துல எப்படி அலரும்? தன்னுடைய முழு சக்தியும் திரட்டி ஆதி மூலமே அப்படின்னு அழைத்ததோ இல்லையோ பகவான் அப்படி விரைந்தோடி வராரு. கருடனுக்கு முன்பாக வராரு பகவான். பகவானை கூப்பிட்டோமா அவர் அவ்வளவுதான். நம்ம இப்ப சாண்டிங் பண்ணும்போது கூட நீங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லும்போது பகவான் பக்கத்துல இருக்கிறாரு. நாம அதை நினைச்சு சொல்லணும். ராமான்னு சொல்லும்போது ராமா இருக்கிறாரு, கிருஷ்ணான் போது கிருஷ்ணா இருக்கிறாரு. அது போல அப்படியே பகவான் வேகமா வராரு. பகவானை பார்த்ததுமே அந்த ஒரு உயிர் போற நிலையிலையும் அந்த யானைக்கு ஒரு இது, பகவான் நம்ம கூப்பிட்டதும் பகவான் வந்துட்டாரே அப்படின்ட்டு உடனே பாக்குது. அந்த குளத்துல ஒரு தாமரை பூ இருக்குது. அதை எடுத்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணது யானை. அது சரணடைறதுக்கு இது ஒரு சிறந்த ஒரு கதை. அது போலதான் நாம கூட சரணடையணும். அடுத்து 2வது புள்ளி 11வது ஸ்லோகம் படிங்க. பகவான் சொல்றாரு அர்ஜுனர்கிட்ட. பகவான் வந்து ஒரு சிறந்த ஆசிரியரு, நிதானத்தோட சொல்றாரு. தொடர்ச்சியா என்னன்னு சொல்றாரு? ஸ்ரீ பகவான் உவாச்ச. சொல்லுங்க, படிங்க. யாருன்னா டிவோட்டீஸ் மாதாஜி படிக்கிறீங்களா? 2வது ஸ்லோகம் 2 நிதானத்துடன்.
ஸ்லோகம் எங்கம்மா? ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. 2:11 அசோகான் 11. அசோச்சான் அன்வசாஸ்வம். ஸ்ரீ பகவான் உவாச்ச. நான் படிக்கட்டுமா? எஸ், ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோச்சயான் அன்வேஷணாஸ்த்வம் பிரஜஞாவதாம் தம் ஷஹ ச பாஷசி சுதாசுன் அகதாம்சும் க்ஷ ச தானுஷே சந்தி பண்டிதா. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாததற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. ஆமா, ஏன்னாக்க உடல் அப்படி வருது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு, நீங்க நான் அதான் சொல்றது, ஆசிட்டிஸ் பகவத்கீதை எடுத்து இதை நீங்க நல்லா படிச்சு பிராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் நல்லா படிக்க வரும். கதாசுன் அகதாசுன் நான் அனுசோசந்தி பண்டிதகா. நீ நீ அறிஞர்கள் நான் கவலைப்படுறது இல்ல, வாழ்பவர்களுக்கோ மாண்டவர்களுக்கோ. நீ கதாசுன் அகதாசுன்னா கவலைப்படுறதுக்கு கவலைப்படாத. நீ வேணாததுக்கெல்லாம் நீ ஏப்பா கவலைப்படுற? அறிவாளி மாதிரி பேசுற நீ, ஆனா எதுக்கு கவலைப்படணும்னு தெரியாத கவலைப்படுறியே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கேட்கிறாரு. அடுத்து பகவான் மிகச்சிறந்த ஆசிரியர். ஏன்னா நம்ம என்ன செய்யறோம், ஒருத்தர் பேசும்போது கேட்கும் போதும் அவங்க கேட்பாங்க, நம்ம சொல்லுவோம், டக்கு டக்குன்னு அதை பேசிட்டே இருப்போம். ஆனா பகவான் நிதானமா கேட்கிறாரு, தொடர்ச்சியா கேட்கிறாரு. இந்த அர்ஜுனன் சரணடைஞ்ச போதுதான் இந்த கீதை என்ற ஒரு ஞானமே கூறப்பட்டது. அப்படியே ஸ்மைலிங்கா பகவான் கோபமே இல்லாத பேசுறாரு. எல்லா கேள்விக்குமே சுருக்கமா பதில் சொல்றாரு. அதோட அர்ஜுனனை போர் புரிய உற்சாகப்படுத்துறாரு. அர்ஜுனன் ஒரு முடிவு செய்யறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு. அவரோட தன்னுடைய சொந்த விருப்பப்படி வரணும் சொல்றத பகவான் சொல்றாரு. சொன்னாலும் அதை ஆராய்ந்து சுய விருப்பம் என்ன அவற்றின் பேர்ல அர்ஜுன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பகவான் சந்தர்ப்பம் கொடுக்கிறாரு. வற்புறுத்தல, நீ இதைதான்ப்பா செய்யணும் அப்படின்னு பகவான் வற்புறுத்தவே இல்லை. அர்ஜுனோட சுய விருப்பப்படி எடுக்கட்ட முடிவுன்னு. இப்ப இது ஒரு வித்தியாசம் பாத்தீங்களா? அங்கங்க அர்ஜுன உவாசா, சஞ்சய உவாச்ச அப்படி வரும். பகவான் பேசும்போது மட்டுமே கிருஷ்ணர் உவாச்ச அப்படிலாம் வரல, ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு வருது. ஏன் கிருஷ்ணா உவாச்சான்னு இல்ல அப்படின்னா, இப்ப நாம ஒரு சீரியல பாக்குற சக்திமான் பாக்குறோம். சக்தினா சக்தி, மான்னா அது அவங்ககிட்ட இருக்குது. நீதிமான் சொல்றோம், நீதியை நிரம்ப வச்சிருக்கிறவங்க தான் நீதிமான், நீதிபதி. அந்த மான் அப்படின்னா நீதி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. முருகா கொஞ்சம் வாய்ஸ் கட்டாதான் பாருப்பா. எங்களுக்கு கிளியரா இருக்கு பிரபு. மேபி உங்களோட கனெக்டிவிட்டி ப்ராப்ளமா இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு கிளியரா இருக்கு. ப்ரொசீட் பண்ணுங்க மாதாஜி. கேக்குது எங்களுக்கு கிளியரா இருக்கு மாதாஜி. பகவான் பகவான் பக இங்க அதுங்க மான்றது பகவான். பக அப்படின்னு சொன்னாவே செல்வங்கள்னு அர்த்தம். இதுல வான் அப்படின்னா உடையவர், செல்வங்களை உடையவர். என்ன செல்வம்? அழகு, அறிவு, செல்வம், புகழ், வலிமை, துறவு. இந்த 6 ஐஸ்வர்யமும் இருந்தாதான் பகவான். வேற யாருக்குமே இந்த எந்த தேவர்கள்னாச்சும் இருங்க, தேவர்கள் மனிதர்கள் யாருன்னா எடுங்க, 6 முழுசா இருக்காது. இருக்கலாம் 6மே முழுசா. ஒண்ணு பணம் இருக்கும், அவனுக்கு உடல் வலிமை இருக்காது. இல்ல அறிவு இருக்காது, ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கும், அறிவு இருக்காது. 6மே பூரணமா இருக்கணும். இருக்கலாம், பூரணமா இருக்கணும். அந்த பூரணமா இருக்கிறது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட தான். அதனாலதான் ஸ்ரீ பகவான் உவாச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கிருஷ்ணன் யாரு? கிருஷ்ணன்னா பகவான்
மூணு நிலையில இருக்கிறாரு. பரமாத்மா, பிரம்மன், பகவான். எப்படின்னா இதுக்கு ஒரு உதாரணம். ஒரு மரத்துல கிளி வந்து பழத்தை சாப்பிடும். அந்த பழத்தை சாப்பிடுற கிளிதான் நாம வச்சுக்கலாம். நம்ம இதயத்துல அந்த கிளியோட இதயத்துல இருந்து பகவான் பார்த்துட்டு ஒரு கிளி செயல்படும், ஒரு கிளி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம இதயத்துல பகவான் இருக்கிறாரு. எல்லா ஒரு ஜீவராசிகளுடைய இதயத்திலையும் பகவான் இருக்கிறாரு. அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் நம்ம எதாவது சொல்லணும். மனசாட்சிங்கிறமே பகவான் தான் அந்த மனசாட்சி. அவர் இருந்து பாக்குறாரு என்ன செய்யறாங்க அப்படின்னுட்டு. அது பரமாத்மா வடிவுல பாக்குறாரு. கிருஷ்ணர் பாக்குறாரு. ஹரே கிருஷ்ணா. இவரு பூரண உண்மை. அது 3 அம்சங்கள்ல வந்து உணரப்படுது. ஒண்ணு பிரம்மன், இன்னொன்னு பரமாத்மா, இன்னும் பகவான். இந்த 3 நிலையில பூரண உண்மையான ஸ்ரீ கிருஷ்ணர் புரிந்து கொள்றோம். நாம அர்ஜுன கேள்வி கேட்கலாம். அடுத்து இதுல அர்ஜுன நான் யாருன்னு கேக்குறேன். அப்படியே அதுக்கு வந்து இந்த பதில் வருது. 2.11 இருந்து 2.30 வரைக்கும் இந்த பதில் வருது. இதை நம்ம இதை பார்க்க பாருங்க. யாராச்சும் படிக்கிறீங்களா? டைம் இன்னும் 1/4 மணி நேரம் தான் இருக்குது. நான் படிச்சிருங்க. தேகினோ அஸ்மியோ கௌமாரம் எவன்ரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ்தத்திர நாமுகியதி. தீரஸ்தத்திர நாமுகியதி, அதாவது திகைப்பதில்லை. எதனால? இந்த தேகத்தை உடையவனுடைய உடல் வந்து சிறு வயது, இளமை, முதுமை அப்படியே மாறிக்கிட்டே வருது. அது போலத்தான் ஆத்மா என்ன பண்ணுது? மரணத்தின் போது ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா? எத்தனாவது ஸ்லோகம்பா? மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் ஆகல மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் ஆகல மாதாஜி. பேசுறது கேக்குதா? ஓகேமா ஓகேமா. வருது. ஹரே கிருஷ்ணா. வந்துருச்சுங்களா? இல்ல வரல. எத்தனாவது ஸ்லோகம் படிக்கிறீங்க? 2:11 வந்திருக்கணுமே. அதோட டிஃபனிஷன் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. ஸ்கிரீன் ஆகுது, ஷேர் ஆகுது. அந்த இதுக்கு போயிடுங்க. ஓகே மாதாஜி. உங்க ஸ்கிரீன் தான் வைகுந்த பூமி மாதாஜி. உங்களுடைய ஸ்கிரீன் தான் தெரியுது. கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி. இப்ப கஜேந்திர மோட்சம் தான் நீங்க சொன்னேன். அந்த கஜேந்திர மோட்சத்துல அதுல வருது. ஏன்னா நான் லெசன் எடுத்திருக்கேன். அதுல வருது, ஏன் கிருஷ்ணர் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வரல அப்படின்னு. அவர் அந்த கஜேந்திரன் இது கிருஷ்ணான்னு கூப்பிடுறாருன்னு பகவான் ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட உடனே அவருக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. தலை மயிறு கூட அவர் சரி பண்ணிக்கல, ஒண்ணும் பண்ணிக்கல. அப்படியே கருடன் மேல ஏறி வர்றாரு அந்த ஆதி அவரை காப்பாத்துறதுக்கு. ரொம்ப நல்ல கதை அது கஜேந்திர மோட்சம் நீங்க சொன்னது. இப்போ இந்த யானை கதை கிருஷ்ணான்னா ஓடி வந்துடுவார். இப்ப 11th நடக்கிறதா இப்போ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்ன ஆயிடுச்சு? ஒண்ணுமே வரல. எஸ் மாதாஜி, ஒன்றும் வரல, எல்லாம் பிளாங்க். நீலு மாதாஜி மொபைல் நம்பர் கொஞ்சம் chat boxல எழுதுங்க மாதாஜி. நீலு மாதாஜி एक நிமிஷம் மாதாஜி. சொல்லுங்க. அந்த வாட்ஸ்அப் பக்கத்துல இருக்கு பாருங்க, அந்த ப்ளூ கலர் இது கிளிக் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்க ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்களா? போக வேண்டிய அவசியம் இல்லை. ஓபன் பண்ணி தான் இருக்கு. என்னது? ஹரே கிருஷ்ணா நீலு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஒன்னும் வரல பகவானே.
ஹரே ஒரு கிருஷ்ணா, நிமிஷம். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மாதாஜிக்கு அங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஓபன் பண்றாங்க மாதாஜி ஸ்கிரீன். அதுக்கு டிவோட்டிஸ் இப்ப யாரெல்லாம் நம்பர்ஸ் இன்னும் சாட்ல போடாதவங்க தயவு செய்து உங்களுடைய நேமும் ஃபோன் நம்பரும் கொஞ்சம் போட்டுட்டீங்கன்னா எங்களுக்கு அட்டெண்டன்ஸ் மார்க் பண்றதுக்கு வசதியா இருக்கும். போட சொல்றேன். மாதாஜி உங்க நம்பர் நீங்க சாட்ல கொஞ்சம் டைப் பண்ணி கொடுங்க. இதுல நம்பர் கொடுக்கலையாண்ணா? இந்த இதும்போது ஸ்டார்டிங் போது நம்பர் கொடுக்கல. என்னோட ஆனா அட்ரஸ் அதுல உங்க நேம் நீங்க எழுதல, எங்களுக்கு நாங்க சேவ் பண்ண முடியல. அச்சா அச்சா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் தெரியுதுங்களா இப்போ? இப்ப தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஏகநாம்ச மாதாஜி இருக்கீங்களா? இருக்காங்க மாதாஜி. ஏகநாம்ச மாதாஜி இருக்கிறேன். மீட்ல பேசிட்டு இருக்கேன். இருக்கிறேம்மா. ஹரே கிருஷ்ணா ஓகே மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுது, நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஓகே ஓகே, எங்க விட்டேன்னு பாக்குறேன். பரமாத்மா பரமபுருஷர் இந்த இது முடிச்சிட்டீங்க, இந்த இது வரணும். தேகினோஸ்மின் ஸ்லோக் நம்பர் ஐ திங்க் டைம் இல்லாத காரணத்தால மொழிபெயர்ப்பு மட்டும் குயிக்கா வாசிச்சுட்டு போயிடலாம் மாதாஜி. மொழிபெயர்ப்பு மட்டும் வாசிக்கலாம். ஸ்கிரீன் நவரவே மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோக் நவரவே மாட்டேங்குது. ஸ்லோக் நம்பர் என்ன நம்பர்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி 36வது பதம் வாசிங்க. 36வது பதம். 36. ஓகே ஓகே. 33 36 அவாச்சய. யாராவது படிக்கிறாங்களா? இல்ல நீங்க வாசிங்க மாதாஜி, நீங்களே வாசிங்க. வாசிங்க மாதாஜி. அவாச்சய வாதாம்ச பஹு ஈம் வதிஷ்யந்தி த்வவாஹிதஹ நித்ய சந்தஸ்தவ சம்ராத்யாம் ததோ துக்கதாராம் நும் கிம் துக்கஹ கத்தரம் நும் கிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பார். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இனிமேல் நீங்க மொழிபெயர்ப்பு மட்டும் பண்ணீங்கன்னா 10 நிமிஷம் தான் இருக்குது. டைமுக்குள்ள முடிக்கணும். சொல்றாரு பகவான் கிருஷ்ணன் என்னன்னு, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை குறி உனது எதிரிகள் உன் திறமையை நிந்திப்பார். என்ன நிந்திப்பாரு? இவங்க சத்திரியா பாரு, கோலை வைந்தாங்கோலி ஓடி போயிட்டா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கோலை அப்படின்னு ஒரு பேர் வாங்குறது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம். அதை விட துன்பம் என்னன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அடுத்து 2.37 மொழிபெயர்ப்பு மட்டும் வாசிங்க மாதாஜி. இனி யாரும் படிக்கிறதே இல்ல. ஹரே கிருஷ்ணா பிரபு, நீங்க 2.37 ஸ்லோகம் படிங்க. பிரபு எங்க போயிட்டாரு? படிப்பாரு. எங்க போயிட்டாரு? சரி, அடுத்த ஸ்லோகம் நீங்க படிங்க. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகனை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் இருந்து போர் புரிவாக. எழுந்துச்சு சண்டை போடுப்பா, உனக்கு இன்பம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி புண்ணிய சேத்திரத்துல இறந்ததுனால நீயே சொர்க்கத்துக்கு போவ, இல்லாட்டி ஜெயிச்சிட்டீங்கன்னா இங்கே ராஜ்யத்தை அனுபவிப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். கௌந்தேய யுத்தாய கிருதா நிச்சய அடுத்து சொல்றாங்க, நீங்க இந்த முயற்சியில எந்த முயற்சி? இந்த முயற்சியில உனக்கு குறைவோ இல்ல இழப்போ எதுவுமே உனக்கு கிடையாது. இந்த வழியில உனக்கு ஒரு சின்ன முன்னேற்றம் கூட மிகப்பெரிய பயங்கரமான ஒரு பயத்துல இருந்து ஒருத்தர் காப்பாத்துங்கிறாரு சொல்றாரு பகவான். அதுக்கு அடுத்து இந்த வழியில இருக்கவங்க நம்மளுடைய முடிவு என்ன அப்படிங்கறத திடமான உறுதியோட இருப்பாங்க. நம்மளோட எய்ம் என்ன, நம்மளோட கோல் என்ன, அதுல உறுதியா இருப்பாங்க. இவங்களுடைய லட்சியம் என்னன்னா உறுதியா இருக்கிறதே. ஆனா உறுதியற்றது அறிவு பல கிளைகள். உறுதி இல்லாதவங்களுக்கு அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு ஒரு டிசிஷனே எடுக்க முடியாது. அவங்கதான் உறுதியற்றவங்க. நெக்ஸ்ட் மாதாஜி, நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. வழியில் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன். ஹரே கிருஷ்ணா. 2.47 படிங்க பிரபு. மொழிபெயர்ப்ப 2.47 மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. ஹரே
பிரபு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. உனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்குது? நீ சத்திரியம். சத்திரிய தர்மம் என்ன? நீ போர் புரியணும். அதான் அதனுடைய பலன்களை வந்து நீ வந்து உனக்கு அதிகாரம் இல்லை. அந்த பலன்களை நீ எதிர்பார்க்கவே கூடாது. அதுல உனக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றாரு பகவான். நீ செய்யற செயலுக்கெல்லாம் விளைவுக்கு நீதான் காரணம் நீ நினைக்காத, அது தவறானது. கடமையை மட்டும் செய்யாத இருக்கிறதுக்கு நீயே பட்டுதல் கொள்ளக்கூடாது. உனது கடமை செய்யே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது மொழிபெயர்ப்படிங்க பிரபு. 2.54. அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிவுகள் யாவை? அல்லது மொழி என்னை எவ்வாறு பேசுவான், எப்படி அமர்வான், எப்படி நடப்பான்? அந்த மாதிரி இருக்கிறவங்க அர்ஜுனன் கேக்குறாரு. என்ன அப்படியா? சரி, அந்த மாதிரி தெய்வங்களுடைய நிலை அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்களோட அறிகுறி என்ன? அவங்க என்ன மொழி? எப்படி பேசுவாங்க? எப்படி வருவாங்க? எப்படி அமருவாங்க? எப்படி நடப்பாங்க? ஒரு செயலுமே கேக்குறாரு. நடக்கிறதுல இருந்து உட்கார்ந்து எல்லாமே. அதுக்கு வந்து பகவான் சொல்றாரு என்னென்ன படிங்க பிரபு. 2.55. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் நானே சொல்லிடுறேன் பிரபு. பகவான் சொல்றாரு என்னன்னு, தன்னுடைய மனக்கற்பனையில நம்ம மனசு போனபடி வர்ற ஒரு புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையுமே திறந்துடுவாங்க. திறந்துட்டு தூய்மையான மனதோட இருப்பாங்க. தனக்குள்ள ரொம்ப திருப்தி அடைஞ்சவங்களா இருப்பாங்க. அப்பதான் அவங்க தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவராக இருப்பாங்க. இதுக்கு என்ன உதாரணம்னா, இதுக்கு யார் உதாரணமானா நம்ம பிரகலாத சொல்லலாம். நிறைய பேர் இருக்கிறாங்க. பிரகலாத சொல்றான். பிரகலாத் மகாராஜா வந்துட்டு இதுக்கு வந்து அந்த சின்ன வயசுலயே பகவான் அவங்க அப்பா சொல்றாரு ஹிரண்யகசிபு, இல்ல நீ வந்து ஹரிநாமத்தை சொல்லக்கூடாதுன்னு. ஆனா சொல்றாரு. அதான் திற உறுதியா. சில பிரபுபாதர் இஸ்கானின் ஸ்தாபக ஆச்சாரியார் 69 வயசு. அந்த வயசுல அவரு கப்பல் ஏறி நியூயார்க்கு போறாரு. 2வது நாளே 70 வயது. 70 ஆரம்பம், 60 முடிவு. அவரு ஸ்திர, அதாவது தன்னுடைய முடிவு, தன்னுடைய குரு மகாராஜ் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் சொன்னாரு. அவருடைய ஆணைய கட்டளைய சிறைமேற்கொண்டு செயல்படுத்த சில பிரபுபாதர் வெளிநாட்டுக்கு மேற்கத்திய நாடுகளுக்கு போறாரு. இவங்க எல்லாம் வந்து ஸ்தித முனிவர்கள். இவங்க எல்லாம் ஸ்திரமா முடிவில் இருக்கிறாங்க. அத தீர்முனி அவங்களை வந்து என்னென்ன அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. என்னென்ன அறிகுறி? அவங்க வந்து உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்துவாங்க. அனைத்து வகையான விருப்பங்களையுமே, எந்த விருப்பமே விட்டுருவாங்க. அவங்களுக்கு விருப்பங்கிறதே அவங்களுக்கு கிடையாது. அவங்களோட பேச்சு எப்படி இருக்குன்னா, இன்பமோ துன்பமோ பயமோ கோபமோ எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. எப்படி இருக்கிறாங்க? ஆமை என்ன செய்யும்? தேவையான போதுதான் தன்னுடைய உடம்ப வந்துட்டு வெளியே விடும். தேவையில்லாத போது அந்த ஓட்டுக்குள்ள வந்து அது ஆமை சுருக்கிக்கும். அது போல இந்த ஸ்திரமுனி என்ன செய்யறாங்க? பகவானின் பக்தி தொண்டுக்கு மட்டுமே இந்த அவங்களுடைய உடலை வந்து பயன்படுத்துவாங்க. மத்த எதுக்குமே பயன்படுத்த மாட்டாங்க. பக்தி தொண்டுக்குத்தான். அதுதான் அருமையான ஒரு உதாரணத்தை சில பிரபுபாதர் இங்க கொடுத்திருக்கிறாரு. எப்படி நடந்துக்கிறா அப்படின்னா, ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. எந்த ஆசையுமே அவங்களுக்கு இருக்கிறது இல்ல. ஒரே ஆசை பகவானுக்கு பக்தி தொண்டு புரியணும். அந்த ஆசை தான். வேற எந்த ஆசையுமே இல்லை அவங்களுக்கு. அந்த வாழ்வியல் ஆசை, பௌதிக ஆசை எந்த ஆசையுமே கிடையாது. அவங்கதான் திறமுனி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்னும் 6 நிமிஷம் தான் இருக்குது. சொல்லிடுறேன். இதை பொருளை மட்டும் வேகமா படிச்சுட்டு சொல்லிடுறேன். டைம் ஆயிடுச்சு. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றது. ஒரு பொருள் நம்ம ஆசைப்பட்டோம், அந்த பொருளையே நம்ம நினைச்சிருக்கிறோம். நினைச்சிருக்கும் போது அது மேல பற்றுதல் வரும். பற்றுதல் அதுக்கு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வருது. அந்த 62வது ஸ்லோகமும் 63வது ஸ்லோகமும் தயவு செய்து வீட்டுல கொஞ்சம் உட்காந்து படிச்சு பாருங்க.
அது கிடைக்காத போது கோபம் வருது. கோபத்திலிருந்து வந்து என்ன செய்யுது? பூரண மயக்கம் வருது. மயக்கம் வந்தா என்ன ஆகும்? மயக்கம் வந்தா நினைவு குழம்பிடும். நினைவு குழம்புனா அறிவு இழந்துரும். அறிவு இழந்தா நாம வீழ்ச்சி அடைஞ்சிடறோம். இது நல்லா முக்கியமா இந்த ஒரு சாட்டை பாத்துக்கோங்க. இது 62, 63வது ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். அந்த புலநோக்கு பொருட்கள் நாம வந்து சிந்திக்கிறோம். சிந்திக்கிறதுனால காமம் வருது. காமம் என்றால் ஆசை. அதன் மேல நமக்கு ஆசை வருது. அந்த ஆசை வந்து அது கிடைக்கலையா, கிடைக்காத போதா அப்ப ஒரு கோபம் வருது. கோபம் அதிகமானா மயக்கம் வருது. மயக்கம் வரும்போது என்னவும் நம்ம வந்து எதையுமே சிந்தனை செய்ய முடியாது. சிந்தனை செய்ய முடியாத அந்த மயக்கம் வந்து அந்த நினைவை குழப்பிடுது. குழம்பும் போது என்ன ஆகுது? நமக்கு இருக்கிற அறிவு இழந்துடுறோம். நமக்கு அறிவே இருக்கிறது இல்ல. நம்ம வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடறோம். அதனால வீழ்ச்சி அடையக்கூடாது. புலநோக்கு பிறகு நாம சிந்திக்க கூடாது. யார் அந்த மறுக்கிறாங்க? அவர் தான் திறமுனி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 2.73 மொழிபெயர்ப்பு யாராச்சும் படிங்க பிரபு. 10 மணி ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரம் படிங்க. 2.71 மொழிபெயர்ப்பு. புலனர்ச்சிக்கான 73 படிங்க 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 பிரபு படிங்க. 72 71 யாருன்னா படிங்க. ஒருத்தர் ஸ்டார்ட் ஆனா அடுத்தவங்க வந்து படிக்கிறது விட்டுருங்க. காட்சிக்கான எல்லா விருப்பங்களை துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உண்மையாளனும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். யாருக்கு அமைதி கிடைக்கும்? யாருக்கு அமைதி கிடைக்கும் அப்படிங்கறது இந்த ஸ்லோகம் அருமையா அழகா தெளிவா மொழிபெயர்ப்புல சில பிரபுபாதர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த புலனின்பத்திற்கான எல்லா விருப்பமுமே துறந்துடணும். ஆசை இல்லாத இருக்கும். இது என்னது? நான் தான், எல்லாமே நான் தான், இது என்னது அப்படிங்கிற அந்த உணர்வுகள் எல்லாமே நம்ம விட்டுறணும். அகங்காரம், நான், எனது அப்படிங்கிறது வந்து அகங்காரம், மமகாரம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லாத ஒருத்தன் தான் ஒரு உண்மையான அமைதியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பகவான். அடுத்து இந்த ஆன்மீகமான தெய்வீகமான வாழ்விற்கு வழி அடுத்த ஸ்லோகத்தை சொல்றாங்க. 72ல சொல்லுங்க. மரணம் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகிறான். இந்த மாதிரி இந்த தெய்வீக இந்த ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி இதுதான். இதனை அடைஞ்ச ஒரு மனுஷன் வந்து குழப்பமே இருக்காது அவனுக்கு. இந்த நிலையை வந்து நமக்கு கடைசி வரைக்குமே வரல. சப்போஸ் மரண தருவாயில வந்துச்சு, அப்ப அந்த தருவாயில வந்தா கூட பகவானோட திருநாட்டுல நுழையக்கூடிய தகுதி பெறணும், நுழையிறோம். ஹரே கிருஷ்ணா. இது யாரான படிங்க, படிக்கிறீங்களா? இது ஸ்ரீமத் பகவத் கீதா உபனிஷு ஓம் தத் சத் ஓம் தத் சத் யோக பிரபு. கிருஷ்ணார்ஜுனம் சம்பதே சாங்கிய யோக நாம சிதையே ஜாயாக. ஓம் தத் சத் அப்படி சொல்லிட்டு சொல்லுங்க பிரபு. ஓகே, இப்ப வந்துட்டு அர்ஜுன் வந்துட்டு என்னென்ன சொன்னா அப்படியோ அதுக்கு வந்துட்டு பகவான் கிருஷ்ணன் வந்து தீர்வு சொல்றாரு. என்ன சொன்னாரு? அந்த 5 இது நினைப்பு வச்சுக்கணும் நீங்க. இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். இந்த 5க்குமே பகவான் வந்து பதில் கொடுத்துட்டாரு. என்னன்னு? இரக்கத்துக்கு நீ இறக்கப்படாது, இது உடல் இல்லை, நம்ம உடல் கிடையாது, இது அழியக்கூடியது, இது நித்தியமானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாரு பகவான். இன்பமின்மை, இன்பமின்மைன்னு சொல்லாத. ஏன் இல்ல? இது புண்ணிய பூமி, இங்க இறந்தா சொர்க்கலோகம், போரிட்டு ஜெயிச்சா ராஜ்யம், இன்பமின்மைன்னு ஒரு வார்த்தை கிடையாது அப்படின்றார் பகவான். பாவச்செயல், ஏன் பாவச்செயல்? இது பாவச்செயல் கிடையாது, இது பக்தி செயல்பாடு. ஏன்னா சொல்றது பகவான், செய்யறது அர்ஜுன, அதனால இது வந்து பக்தி செயல்பாடு, பாவம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. குடும்ப பாரம்பரியம், அதான் இது வந்து வர்ண சங்கரகத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பகவான். இருமனம், இருமனமே கூடாது. பக்தி தொண்டு உறுதியா ஆண்டவருக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. புரியுதுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. மன்னித்திருங்க அனைத்து பக்தர்களும். இன்னைக்கு டைம் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம், அதனால கொஞ்சம் ஸ்பீடா சொல்லபடி ஆயிடுச்சு. அனைத்து பக்தர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட்? இனியும் அப்ப கூட நம்ம முடிச்சிட்டோம் மாதாஜி டைம்ல. அதுதான் பெரிய எஸ் மாதாஜி, கொஞ்சம் எஸ் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா? இப்போ ஹரே கிருஷ்ணா, எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ நீங்க எவ்வளவு அழகா இந்த ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி. நீங்க ரொம்ப நேரம் அந்த சென்டென்சஸ் டிஃபினேஷன் பண்றீங்க இல்லையா? ஆக்சுவலா பகவத்கீதையில பெருசா கொடுத்திருக்காரு அதோட மீனிங், வேர்ட் மீனிங்க கொடுத்திருக்கா. நீங்க ஷார்ட்ல அழகா கொடுக்குறீங்களா? அந்த மாதிரி நமக்கு எங்கேருந்து வரும்? நீங்க கொடுக்குறீங்களா? புக் மாதிரி கொடுப்பீங்களா? எப்படி? இல்ல மாதாஜி, எனக்கு மேல இருக்கவங்க இப்படி எடுக்கணும் சொல்லணும்னு சொல்லுவாங்க, நாங்க இப்படி எடுக்கிறோம் மாதாஜி. ட்ரைனிங் அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா 18 நாள்ல முடியாது. இது 11-1, இது 11-1 மாதாஜி. விரிவா படிக்கணும்னா இன்னும் 11-2, 11-3, 11-4 அப்படி போயிட்டு இருக்குது. இது 11-1. இதுல இருக்கிற இந்த நோட்ஸ் எடுக்கணும்னா நான் எப்படி எடுக்கிறது சொல்லுங்க. இப்ப நீங்க குடுக்குற நோட்ஸ், அந்த நோட்ஸ் மாதாஜி. பிரணாம் மாதாஜி, சாரி மாதாஜி டிஸ்டர்ப் பண்றதுக்கு. மாதாஜி, உங்களுக்கு தினமும் உங்களுக்கு வந்து கூகுள் டிரைவ்ல வந்து மெட்டீரியல் வந்து நம்ம துர்கா மாதாஜியும் பபிதா மாதாஜியும் ஷேர் பண்ணுவாங்க. அந்த அட்மின் இதுல நீங்க இருக்கிறீங்களா, அந்த குரூப்ல தினமும் நோட்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பிபிடி வந்து அதுல ஷேர் பண்ண மாட்டாங்க. பட் இந்த சாரம் ஒரு நாளைக்கு உண்டான சாரம் வந்து அதுல ஷேர் பண்ணுவாங்க. அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம் மாதாஜி. மாதாஜி சொன்னது போல இது லெவல் 1, அதனால நம்ம சுருக்கமா நம்ம பாக்குறோம். அடுத்து நீங்க 18 நாள் வேணும். 18 நாள் முடிஞ்ச உடனே நீங்க லெவல் 2 போடுறீங்கல்ல, அதுல நம்ம வந்து ரொம்ப டீடைலா பார்ப்போம். இந்த பிபிடி ஷேர் பண்ண மாட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ஷேர்ல எனக்கு வேணும்னு என்ன பண்றது? இல்ல, அதுதான் உங்களுக்கு கூகுள் டிரைவ்ல வந்து ஷேர் பண்றாங்களா, அந்த மெட்டீரியல்ல வரும் நினைக்கிறேன். செக் பண்ணி பாருங்க. அதுல தினமும் மெட்டீரியல் ஷேர் பண்றாங்க. அவனை கேட்டு பாக்குறேன். மாதாஜி கேக்குறேன். மகாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிக்கிறது. நீலம் மாதாஜி, உங்க நம்பர் சொல்லுங்க. என் நம்பரா? ஒரு நிமிஷம். மொபைல் நம்பர் சொல்லுங்க. என் நம்பரா? அதான் எனக்கு நம்பர் கொஞ்சம் கன்ஃபியூஸ். தரேன், நம்பர் தரேன். 1 minute. 9 1 minute. बाप रे, क्या हो गया? மாதாஜி, இதுல நம்பர் போட்டுருங்க. பேர் பக்கத்துல போடாதவங்க, பேர் பக்கத்துல. ஹரே கிருஷ்ணா. மொபைல் நம்பர் நீலு. டபுள் 9 0 88 71 759. இதுதான் என்னோட நம்பர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிஹரமணி இருக்கீங்களா? ஹரிஹரமணி பிரபுஜி இருக்கீங்களா? இல்ல மாதாஜி, ஹரிஹரமணின்னு பேரு இல்ல மாதாஜி. மாதாஜி ஹரிஹரமணி இல்ல, இல்லைங்க மாதாஜி. சர்வதாசா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வதாசா பிரபு நம்பர் எடுத்துக்கோங்க. கொடுங்க மாதாஜி. சர்வதாசா பிரபுஜி இருந்தா கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு டெம்பிள்ல சர்வீஸ். ஓகே மாதாஜி, நான் உங்களுக்கு நாளைக்கு போட சொல்லிடுறேன் அவர்கிட்ட. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. அவரது இல்லைன்னா பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நீங்க க்ளோசிங் போய் முடிச்சுக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே முடிச்சிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேள்வி எதுவும் இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிடலாமா? கேள்வி இதுல மாமா வைண்ட் அப் பண்ணிக்கமா. வைண்ட் அப் பண்ணிக்க முடிஞ்சுங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. थैंक यू माताजी. हरे कृष्णा. दुर्गा माताजी, बबीता माताजी, थैंक यू सो मच. अल्लाह हरे कृष्णा.
Thank you, Mataji. Hare Krishna, Mataji. தேங்க்யூ